ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெண்டைக்காய் காரக்குழம்பு எப்படி செய்யுதுன்னு நம்ம பார்க்கலாம். கடாய் சூடானதும் நான் இன்றைக்கி நல்லெண்ணெயில் தான் செய்ய போகிறேன். கடாய் சூடாயிடுச்சு. இந்த டைமில் நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம் தேவையான அளவு வெண்டைக்காய் ஃப்ரை பண்ணுறதுக்கு. அதே எண்ணெயில் தான் குழம்பும் வைக்க போகிறோம். வெண்டைக்காவை போட்டுக்கலாம். ஃப்ரை பண்ணிக்கலாம் எண்ணெயில். எதுக்காக முன்னாடியே எண்ணெயில் வறுக்கணும்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் பிசு பிசுப்பாக இருக்காது, ஒட்டாது எண்ணெய்க்குள்ளே ஒன்று. அதுக்காக முன்னாடியே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும் எண்ணெய். தூள் சுருங்கி நல்லா வதங்கணும். அதெல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். தனியாக எடுத்து வச்சுக்கிறோம் ஃப்ரை பண்ண வெண்டைக்காவை. அரைச்சி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறோம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். அப்புறம் அரைச்சி வச்சிருக்க தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம்.
இது சீக்கிரமாக வேகணுன்றதுக்காக உப்பு போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு வதக்கிட்டே இருந்தோம்னா சீக்கிரமாக வெந்துடும். பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கிட்டே இருக்கணும். இப்போ தான் லைட்டாக பால்ஸ் மாதிரி வருது. அது நல்லா கொதிக்கணும். கொதிக்கும் போது வெண்டைக்காய் ஆட் பண்ணணும். கொதிக்க ஆரம்பிக்க போகுது. மசிச்சுட்டுக்கணும் கரெக்டாக. கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இதை நம்ம நல்லா கலரி விட்டுட்டு வெண்டைக்காய் ஆட் பண்ணிக்கலாம் இந்த ஸ்டேஜில். நல்லா கலரி விட்டுக்கலாம். வெண்டைக்காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அப்போ தான் சீக்கிரமாக வேகும், வதங்கும். அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம உப்பு ஆட் பண்ண போகிறதில்ல.
இந்த டைமில் மல்லித்தூள், குழம்புமிளகாத்தூள், குழம்புமிளகாத்தூள் போட்டு ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், 2 ஸ்பூன் குழம்புமிளகாத்தூள் போட்டு இருங்க. குழம்புமிளகாத்தூள் பக்கத்தில் எடுத்துருவேன். கத்திரிக்காய் வேணுமா? தேவையில்லை. புளிக்காய்ச்சி தரமா நம்ம நல்லா கலந்து விட்டுக்கணும். இந்த டைமில் நம்ம வந்து புளி ஊற வச்சுருக்க புளியை கரைச்சி ஊற்ற போகிறோம். இன்னொரு வாட்டி, 2வது வாட்டி அந்த புளியை தண்ணியில் இன்னொரு வாட்டி அலசிட்டு புளி தனியாக பண்ணிக்கிறோம். நல்லா கலந்து விட்டுக்கிட்டு தட்டு போட்டு மூடிக்கிறோம். நல்லா கொதிக்கணும். கொதிச்ச பிறகு பார்ப்போம். ஒரு 10 மினிட்ஸ் நல்லா கொதிக்கணும்.
நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இன்னும் நல்லா கொதிக்கணும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும் வெண்டைக்காய் குழம்பு. இதுமாதிரி செஞ்சு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் செஞ்ச இந்த வெண்டைக்காய் காரக்குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு வரும். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம்.